ஹாய் கைஸ், வெல்கம் பேக் அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா, மதுரை பார்க் டவுன் ஏரியாக்கிட்டே இருக்கிற டீ டைம் கடைக்கு தாங்க போனோம். மழை அது மாதிரிக்கே ஒரு டீ சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா அங்கே ஒரு திருவிழான்னு நினைக்கிறேன், பக்கத்தில் திருவிழாவை மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த டீ கடையில் பார்த்திங்கன்னா அந்த டீ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது முன்னாடி இருந்துச்சு, அதோட இந்த பெரிய கடை ஆக்கிட்டாங்க போல். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கடையோட என்வாயன்மெண்ட் நல்லா இருந்துச்சு. அது போக அங்கே வேக்கன்சியும் போட்டிருக்காங்களா, யாரும் வேலை தேடி இருந்தீங்கன்னா அந்த கடைக்கு போங்க, வேலை இருக்குன்னு போட்டிருந்தாங்க. இந்த டீ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிடுங்க, எல்லாமே செம்ம ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு. இந்த கடையோட என்வாயன்மெண்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நம்ம போகிற நேரம் பார்த்தா யாருமே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா யாரும் க்ரௌட் வந்துட்டாங்க. அந்த டீயோட ஒரு கிளாஸ் சைஸு செம்ம இதாக இருந்துச்சு. அது போக எல்லாமே இருக்குது அந்த கடையில், பிஸ்கெட்ஸ், ஐஸ்கிரீம். அந்த கடையோட என்வாயன்மெண்ட்டுமே நல்லா இருந்துச்சு. போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கைஸ் பாய் கைஸ்.